அறுவறிவியல் பயோக்கு மருத்துவ நிபுணர் பரசு பேசுகிறேன். நிறைய குழந்தைகளுக்கு குழந்தை பிறந்ததுல இருந்தே சளி தொல்லையோட அவஸ்தையோடவே இருப்பாங்க. சளி தொல்லைகள் இருந்துட்டு அதை ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிரைமரி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சளி அறாம இருந்துகிட்டே இருக்கும். அதனால அந்த குழந்தை ரொம்ப அவஸ்தைப்படும். அடிக்கடி ஜுரத்தோட இருக்கிறதுனால குழந்தை ரொம்ப வீக் ஆகிட்டே போயிட்டு இருக்கும். இப்போ இது மாதிரியான இதுக்கு எங்கள் பயோக்கு மருத்துவத்தில் அருமையான ட்ரீட்மெண்ட் இருக்கு. அதை என்னன்னா பூரணமாக சரி பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு 2 மாதங்கள் 3 மாதத்திலே உங்களுக்கு மேக்சிமம் அது சரியாயிடும். அதுக்கடுத்தது மழைக்காலங்கள் வரக்கூடிய பனிக்காலங்கள் வரக்கூடிய அந்த சீசன் வரையிலும் ஒரு சிலருக்கு அடுத்த அடுத்த ஆண்டுகளில் லேசாக வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயங்கள் அந்த நாளில் ஒரு செட்டிங் 2 செட்டிங் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலே சரியாயிடும். அந்த மாதிரி குழந்தைகளுக்கு நாங்கள் எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம், எப்படி எளிமையாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். அந்த குழந்தைக்கு நம்ம ஊசி போட முடியாது, மற்றதெல்லாம் பண்ண முடியாது. வெரி டச்சு தான். நம்ம விரலால் நம்ம ஃபெதர் டச் அப்படின்னு சொல்லுவோம், தொடு சிகிச்சை. அதை நம்ம டச் பண்ணும்போதே அந்த குழந்தைக்கு எனர்ஜி பாஸ் ஆகும். அந்த குழந்தை பாஸ் ஆகிற அந்த குழந்தைய உணரும், அது எங்கே போகுது, எப்படி அந்த எனர்ஜி ஓட்டங்கள் இருக்குது, இப்போ உடம்புக்குள்ளே பாஸ் ஆகுது அப்படின்ற விஷயத்த அந்த குழந்தையில கேட்டாலே சொன்னோம். இப்போ அந்த மாதிரியான குழந்தைகளுக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்குறோம். இதை பாருங்கள் எப்படி இருக்கு. ஏன் இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்தேன். இதுவரையில் இந்த வீடியோவை பார்த்துருக்கீங்க. இதில் இந்த பிரைமரி காம்ப்ளெக்ஸுக்கு குழந்தைகளுக்கு சளி தொல்லையோடும் ஜுரத்தோடும் இருக்கிற குழந்தைகளுக்கு நம்ம எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்றத நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்படி தான் நம்ம ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதே சமயங்களில் இது தொடு சிகிச்சையின் மூலமாகவே குழந்தைகளுக்கு ஊசி போடுவதோ மற்றதெல்லாம் கிடையாது. தொடு சிகிச்சை தான். தொட்டாலே சுகமளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிகிச்சை முறை. அப்படி தான் அந்த குழந்தைகளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். ஏன்னா குழந்தைகளுக்கு ஊசிலாம் போட்டால் வலிக்கும். அதுக்கப்புறம் டாக்டர் பார்த்தாலே பயந்து கத்த ஆரம்பிக்கும். ஆகவே இப்போ எளிமையான ஒரு சிகிச்சை முறையை நீங்கள் பார்த்துருக்கீங்க. இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அன்பு வணக்கம்.